எவ்வளோ அழுக்கு துணி இருக்கு, எல்லாம் வாஷிங் மிஷின்ல போடணும். வீடு ஃபுல்லா எப்படி களைச்சு போட்டு வச்சிருக்கு பாரு. ஏய் என்னது இதெல்லாம் எடுங்க. அப்பா எடுக்காத எடுக்காத. ஏன் எடுக்க கூடாது? இது ரயில்வே ஸ்டேஷன். ரயில்வே ஸ்டேஷனா? குழந்தைங்கன்னா அப்படிதான் ஒவ்வொரு இடத்துக்கும் பேர் வச்சு விளையாடுவாங்க. ஓஹோ சரி சரி, தள்ளுங்க விளையாடுங்க. ரயில்வே ஸ்டேஷன், ரயில்வே ஸ்டேஷன். A few moments later. டவல் தான் எப்படி நாருதா? இதை உடனே துவைக்க போடணும். தாரா இதை எடுத்துட்டு போயிட்டு வாஷிங் மிஷின் சொன்னா ஏதாவது சொல்லும். ரயில்வே ஸ்டேஷன்ல போட்டுரு. ரயில்வே ஸ்டேஷன் இல்ல, அது வாஷிங் மிஷின். லூஸ் அப்பா. புள்ள பூச்சிக்கெல்லாம் கொடுக்கு முளைக்கும்னு நான் என்ன கனவா